வணக்கம் நண்பர்களே, இதுதான் வழக்கம் போல் பேரலாம் இறங்கியாச்சு. ஏரோப்ளேன்லேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேகமாக தான் ஓட்டி விட்டுருக்கேன். இப்போ ஒரு 4 நிமிஷத்துக்குள்ள முடியும். இதுக்காக இப்போ வீடியோ பாருங்க, ஃபுல்லாக பாருங்கள். ஒரு 4-5 எனிமீஸ் தான் வருவாங்க. இதை பார்த்தீங்கன்னா பாட்டு பார்க்காம போயிட்டுருக்கான். 2 நோட்ஸு என்னடா சாக மாட்டேன்றீங்க. அவ்வளோதான். இந்த நரி மோஞ்சன் செத்துட்டான். 2 கிலோ கிடச்சிடுச்சு. இப்போ அப்படியே கூடன்னு ஓடி நம்ம தேவையான கன்களை தேடுவோம். இது ஃபுல்லாக ஷார்ட் கன் மேட்ச்சு. பாருங்க, நல்லா தான் இருக்கும். பாருங்கோ நல்லா தான் இருக்கும். பாருங்கோ. யாராவது நம்ம ஃப்ரெண்டு தானா? சரி, இது குதிரா. அங்கிட்டு ஒருத்தன் சுட்டுக்கிட்டு இருக்கான். எனிமி பக்கத்துலாம் ஒரு ஆள் இருக்காரு. மேலே தான் இருப்பார். உலகு தான் இருக்கிறாரு. திரும்பி பாருப்பா. என்னப்பா நீ பிடிச்சத்துட்டு இவர் நோபு தான். ரொம்ப நேரம் அமைதியாக இருந்துச்சு. அதுதான் சும்மா புஃப்னு போட்டு ஆரம்பித்தேன். ஓடுறா டக்குன்னு எனிமீஸ் 4 பேரும் ஒரு இடத்துல இருக்கோம். எனிமி இருப்பாங்க. எனிமி எங்கடா இருக்கீங்க? என்னப்பா டேய், யாரா பாவி லைஃப் இப்படி வரைச்சிட்டியடா. நீ எடுத்தல எல்லாம் சாப்பிடணும். எல்லா ப்ரோ பிளேயரியா இப்படி வந்து பேண்டேஜ் இல்லை வேறு. திருப்புன்னு வந்தாட்டு ஒரு பயமாக இருக்காதா? கொஞ்சம் பதுக்கிட்டாங்க எல்லாம். நம்மளும் கொஞ்சம் நேரம் பதுங்கிடும். இப்படி ஒரு ட்ரெஸ்ஸு கிடச்சா கூட நல்லா தான் இருக்கும். வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக வீடியோ செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே கொஞ்சம் ஓட்டி விட்டுரும். பார்த்தீங்கன்னா நம்பர் 4 நாக் அவுட் ஆகிட்டான். அவனை காப்பாற்ற முடியுமா அப்படின்னு பார்த்தா முடியாது. ரொம்ப லாங்கில் தான் இருக்கான். நம்ம லைஃப்பை போட்டு ரெடி ஆகிக்கும். லாஸ்ட்டு ஜோனு. இன்னும் 2 பேர் தான். இன்னும் 2 எனிமீஸ் தான். சுட்டலாம். ப்ரோ பிளேயராக இருந்தாங்கன்னா நம்ம கையில் இல்லை. மேலே ஒருத்தன் உட்காந்துருந்தானே, அழகாக உட்காந்துருக்கான். கட்டாயிருவான்னு வந்தாங்க. பத்தணுமா எங்கடா காணோம். டே தம்பி, சரி வெடிகுண்டு எடுத்து போட வேண்டியதான். இல்லைன்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம். கரெக்டாக போட்டாச்சு. என்னடா புஷ்ஷுன்னு போயிடுச்சு. நம்பர் 1 வந்துட்டார். நம்ம மேலே ஏறும். நம்பர் 1 வேஸ்ட்டு. ஒரு 4 வரான். 4 பத்தியராடே தம்பி, என்னை நம்பி தான் இருக்குது. என்னடா தரையை போடுற அப்பா. ஆனால் அல்டிமேட்டான காமினா இதுதான்ப்பா. தரையை பார்த்து சுட்டானே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்த அனைவருக்கும் நன்றி. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.